ஹாய் சுட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குறும்புக்கார அனிமல் தான் மங்கி. இந்த மங்கி பிக்சரை எப்படி ஈஸியாக ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் நோட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஓவல் வரைஞ்சிக்கணும். இந்த ஓவல் நல்லா நீட்டாக பெருசாக அழகாக வரைஞ்சிக்கணும். அடுத்து இந்த ஓவலுக்கு மேலே 2 சின்ன ஓவல் வரைஞ்சிக்கணும். இதுதான் இந்த மங்கியோட கண் பார்ட்டு. ஸோ 2 ஓவல் வரைஞ்சிக்கணும். இனி இந்த 2 ஓவலுக்கு உள்ளேயும் அடுத்து 2 சின்ன ஓவல் வரைஞ்சி இதுக்கு உள்ள ஒரு சின்ன சர்க்கிள் வரைஞ்சி கண் வரைஞ்சி ஷேட் பண்ணிக்கலாம். கண் வரைஞ்சாச்சு. அடுத்தது இந்த கண்ணுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு கர்வ், இந்த பக்கம் ஒரு கர்வ் வரைஞ்சி இந்த 2 கர்வையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல் பார்ட்டையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் வரைஞ்சி 2 பக்கமும் காது வரைஞ்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்ச ஓவலுக்குள்ளே 2 குட்டி ஓவல் மூக்குக்கு வரைஞ்சிக்கலாம். அடுத்தது வாய், 2 கர்வ் இந்த மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மங்கிக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணிடலாம். இனி இந்த ஓவலுக்கு கீழே ஒரு பெரிய ஓவல் வரையணும். அதுக்கு உள்ள ஒரு சின்ன ஓவல் வரைஞ்சிக்கலாம். இனி இந்த ஓவலுக்கு 2 பக்கமும் 2 வி ஷேப்பில் வரையணும். 2 லேயராக இது வரைஞ்சிக்கணும். அப்புறமா ஒரு எல், 2 பக்கமும் எல் ஷேப், அதாவது தமிழ் எழுத்து டா வடிவத்தில் போட்டு அதை இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது இந்த கை நமக்கு நீட்டாக அழகாக வரைஞ்சிடலாம், ஈஸியாக வரைஞ்சிடலாம். அடுத்து இந்த மங்கியோட கால் வரைகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம லைன் வரைஞ்சிக்கணும். இனி இந்த லைன் ஜாயின் பண்ணுற இடத்துல இருந்து மங்கியோட வால் வரைஞ்சிடலாம். இந்த மங்கியோட கால் வரைகிறதுக்காக ஆல்ரெடி நம்ம வரைஞ்சி வச்சுருந்த லைன் பக்கத்துலேயே இன்னும் 2 குட்டி லைன் வரைஞ்சி அப்புறம் இந்த மங்கியோட பாதம் நம்ம வரையணும். ஃபிங்கர்ஸ்லாம் போட்டு அதை இப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டு இதில் சின்னதாக லைன் போடுறோன்னா அது நமக்கு நகம் மாதிரி இருக்கும். இந்த மங்கீஸ்க்கெல்லாம் எப்போவுமே இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாமே நல்லா நீளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போட்டு அதுக்கு நகமும் நம்ம வரைஞ்சிக்கலாம். ஸோ நம்மளோட மங்கி சூப்பராக இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம கொடுக்க போகிற கலர் தான் அதோட கேரக்டரையே டிசைட் பண்ண போகுது. மங்கிக்கு ப்ரௌன் அண்ட் ஸ்கின் கலர் கொடுத்தா இந்த மாதிரி இருக்கும். நார்மல் மங்கியோட ஒரு எஃபெக்ட் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி காம்பினேஷனில் கலர் கொடுக்கும்போது டோரா புஜி மாதிரி இருக்கும். இது சோட்டா பீமில் உள்ள ஜக்கு கேரக்டர். ஸோ எல்லாமே சேம் பிக்சர் தான், ஆனால் கலரிங் தான் டிஃப்ரெண்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் குட்டீஸ். இந்த சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவையான ட்ராயிங்ஸ், கிராஃப்ட்னு எல்லா வீடியோஸும் இந்த சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். பாய்.